பக்கத்துல நான் வெயிட் பண்ண சொல்லுவேன். அவன் என்ன ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருந்தான். எங்க பண்ணி நான் காமிக்கவே இல்லையே. உனக்கு எப்படிடா காமிக்கும்? எனக்கு தாண்டா காமிக்கும் அது. இல்லடா ரிவ்யூ பண்ண எனக்கு காமிக்கல. உனக்குலாம் எப்படி காமிக்கும்? அந்த மாதிரி காமிச்சு எனக்கு நான் உனக்கு பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இதுதான் நான் ஒருத்தனை தானே அவன் தான் பார்த்து ஃபஸ்ட்டு. இல்லை எவனாச்சும் ஒருத்தன் வாங்கடா. எடு உன் மொபைலில் இன்னும் சார்ஜ் நிற்கிதா? என்னது 30? We will be taking off soon. Be prepared. இதே ஒன்றா நம்பர் நமக்கு ஒத்து போக மாட்டான்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட அக்செப்ட் பண்ணுறோம். வேற ஏதாவது குரூப் இறங்குதான் பாரு. சரி கண்ணை தேடு. நான் ஒரு கன் எடுத்துட்டேன். எவன்டா? இன்னொருத்தர் இருக்கான்னு நினைக்கிறேன், பார்த்துக்கோ. ரவி ஓடுறா, கன்னுறா. ரவி இன்னொருத்தர் இருக்காண்டா என் பக்கம். போட்டேன்டா. எனக்கு வேணும் முடியும்.
I got supplies. I got supplies. ம் சொல்கிறா சரி வச்சிரு இப்போ சுடாத ஜோனுக்குள்ளே போகணும் டே ஸ்கோப்பு வேண்டா I got supplies. ரவி நயனம் நம்ம எடுத்து வச்சுக்கணும் அப்புறம் வாங்கிக்கிறேன் லெவல் 2 ஹெல்மெட் வேணுமாடா ஆ நான் தள்ளி இருக்கேன் I got supplies. I got supplies. I got supplies. அங்கே ஒருத்தன் ஃப்ளார் கன் அடிச்சிருக்கான்டா டீம்மேட் இன்னும் உயிரோட தான் இருக்கான் 1 நம்பரு டே 1700 கிலோமீட்டர் போண்டா என் பக்கத்துல எவனோ நடமாடுற மாதிரியே இருக்கு இரு நான் வரேன் இருக்காண்டா எதுவும் தெரிச்சா ரவி என்கிட்ட இருந்தா சுட்டுட்டேன் ரவி ஒருத்தர் இருக்காண்டா இங்க வெளியே இருந்தான் போட்டாச்சு இன்னொருத்தர் இருக்கானா போமா ஸ்கோப் மட்டும்தான் இல்லை என்கிட்ட 8x இருக்கு கன் இல்லை
இல்லை. டேய் வாங்கடா. ஜோன் வந்துருச்சு ரெடி. கார் யாரு? ரவி கமான். அப்புறம் சொல்லலாம் சொல்லுங்களா? ஒன்றா நம்பர் இருக்கிற இடத்துக்கு போமா? அவன் அந்த ஊர் இருக்கிறான். போயிடலாம். கார் இருக்குல்ல. எத்தனை கில்ரா? பேடு அவன் ஒன்றா நம்பர் 2 போட்டான். முத்து எத்தனான்கள்? ரெண்டு கிலோ. டே ஸ்கோப்பு வேணும். 8x கன்னு வேணும். பக்கத்துலேயே இருங்க, ரொம்ப தள்ளி போயிடாதீங்க. ரவி பில்டிங்குள்ளே போ, வெளியே நிற்காத. ரவி கொண்டுட்டியா? இன்னொருத்தர் நடந்த மாதிரி இருந்துச்சுடா பக்கத்துல. ஒருத்தர் இருக்கான்டா. அவனுக்கு 8x இது கன்னு கிடைச்சிச்சுடா. ரவி ஸ்கோப் இருக்கா உன்ட்ட?
மெடிக்கிட் எடுத்துக்கோங்கடா. உன்கிட்ட இருக்கா ரவி மெடிக்கிட்டு? என்னது? இல்லை மெடிக்கிட் இருக்கா? பெருசு ஒன்று தான் இருக்கா? ஸ்கோப்லாம் இல்லை. மெடிக்கிட் தரேன் வாங்கிக்கோ. இந்த கீழே போடுறேன் பாரு. சரி போமா. ஏய் இரு இரு. ஆமாடா ஃபிளேர் இங்கே போடலாமா? போடு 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 அங்கேயே போடலாமா? போடு போடு. அங்கேயே போடலாமா? ஆடி மேலே எங்கே சரிக்கலாமா? சரி இங்கேயே போடுறா. ஆடி மேலே எங்கே சரிக்கலாமா? போடுறா. போட்டேன்டா போட்டேன்டா. ஆளுங்க வருவானுங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இல்லாமல் இருக்கிறேன். இல்லாமல் இருக்கிறேன். யாரா ஏய் இவன்ட்ட ஒரு 8x போடுற மாதிரி கன் இருக்குடா. அந்த கன் எடுத்துக்கோங்க. எஸ்கேஎஸ்ன்னு இருக்கு பாரு. டேய் அது 8x போடுறதுடா. இப்போ ட்ராப்ல விழுவும், நீ எடுத்துக்கோ. சரி அதெல்லாம் தான் எடுத்துக்கிறேன். ஆளுங்க வருவானுங்க, கவனமா இருந்துக்கோ. இதுல ஒரு 8x, இதுல ஸ்கோப் இல்ல. ரவி இங்க வா, இந்த கன் எடுத்துக்கோ. இருக்கா? குரோசான் இருக்கு பாரு. இருக்கா? ஸ்னைப்பருக்கு சப்ரஸர் இருக்கு, எடுத்துக்கலாம். ஸ்னைப்பருக்கு சப்ரஸர் இருக்கு, எடுத்துக்கலாம். என் சப்ரஸர் வேண்டா. நான் எடுத்துட்டு MK14 இருக்கு, எவனுக்கு வேணுமா? சிவா கார் எடுத்துட்டு போலாம், வா வா. ஏய் ஒருத்தர் இருக்கான்டா. யாரடா எவ்வளோ சொல்றீங்க? ஒன்னா நம்பர் இன்னும் இருக்காண்டா. அவன் தெரில, 4-5 போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். நானா ஏகேஎம் வரல இருக்கு வேணுமா? வீட்டுக்கு போதும் அப்படி கேட்குற பார்த்தா பேக பிள்ளை. இங்கே எதுவும் எவனை எடுக்கிறீங்களா?
ஸ்கோப்பு தான் இல்லை. ஸ்கோப்பு தான் இல்லை. ஸ்கோப்பு சுத்தமாக இல்லையா? யாரா? எவனும் இல்லை. ஸ்கோப் இருக்கா இல்லையாடா? ஸ்கோப் தான் இல்லை. 2x மட்டும் தான் இருக்கு. இந்த 3x இருக்கன்ட்டு வாங்கிக்கோ. இந்த போகிறேன்டா. 2x கீழே போடு. டக்குன்னு போடு. எடுக்க முடியலடா. எடுக்க முடியலடா. 2x போடு. 2x 2x-ஆ? 2x-ஆ? தேங்க போட்டுருக்கேன். போட்ட மாதிரிடா. ஏய் பேடா எவனை சுடுறான்டா. அங்க பாரு. யாரோ சுட்டுருக்காங்க போல. ஏய் 2 பேர் இருக்கானுங்க. எங்க இருந்துடா போடுற? ரவி பார்த்து இருந்துக்கோ. எங்கடா ஓடுற நீ? வெளியே தான் இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். போட்டு என்ன எடுத்துக்கோ. என் பேக் ஃப்ரீயா இல்லப்பா. டேய் எந்த பக்கம் இருக்கானுன்னு தெரியல. போமா ஜோனுக்குள்ள. பொறு ஒருத்தர் இருக்கான். நம்ம ஜோனுக்குள்ள தான்டா இருக்கோம். எங்க இருக்கறான்? தெரியல. அங்க இருக்கான். இன்னொருத்தர் பாருங்க. தெரியுது. அவன் டீம்மேட் இன்னொருத்தர் இருக்கான்டா. போட்டியா? தீனா போட்டியா இல்லையா? போட்டாச்சு. அங்க ஒருத்தன் போனா ஊர்ந்து. போட்டேன். ஏய் இன்னும் ஊர்ந்தாண்டா போய்கிட்டு இருக்கான். அதுல level 4 level 3 ஹெல்மெட் இருந்துச்சு. வந்துட்டேன். ஏகேஎம் யார் வச்சிருக்கா? அதுக்கு சைலன்சர் இருக்குடா, வேணுமா? எடுத்துக்கிட்டா. இல்லப்பா. டேய் நீ 7 பேர் தான்டா, நம்ம 4 பேர் இருக்கோம். ஒன்னா நம்பர் பக்கம் போகுமா? நல்லா வாசம் வருது. நாலு எடுத்து வச்சுட்டு அப்பதான் சாப்பிடணும். ஏய் ஒருத்தன் நான் பார்த்துட்டேன்டா. நான் போறேன் பாரு, ஸ்ட்ரைட்டா வரேன்.
அதுக்கு ஆப்போசிட் தான் ரவி போறான். அதுக்கு ஆப்போசிட் தான் நான் பார்த்துட்டேன். வேற எவனும் வரானான்னு சுற்றி பாரு. இன்னும் ரெண்டு பேர் தான். டேய் 1 நம்பரை பாதுகாக்கணும்டா. Let's go. தம்பி ஆள் வரானான்னு பார்த்துட்டு போ, போட்டுற போகிறான். ரெண்டு பேர் தனித்தனியாக டீமாக தெரில. ஒன்னா நம்பரை பார்த்தாச்சுரா. டேய் லூட் ட்ராப் விழுந்துருக்குடா. லெவல் 3 ஹெல்மெட் இருக்கு, எவனுக்கு வேணுமா? லெவல் 3 ஆர்மரும் இருக்கு. எவனும் சுட்டுறாமா பார்த்து போ. யாரா பேடு சவுண்டு வச்சு காட்டி கொடுத்துறாத, அமைதியா இரு. ஏ 2 பேர்ரா. வா அவனை 8 அடிச்சிருப்பான் பாருங்க. அவன் 7 பட் திரும்ப அப்படியே அந்த உருவத்தை பிடிச்சி இப்படி திருப்பேன். ஏன் இதில் திரும்பலே? அவனுக்கு 2 பேரும் டீம். ஒருத்தனை கொண்டுட்டியா? நான் ஒர்க்கில்றா. எவ்வளோதான் சார்ஜ் காலி போகும்ல. எங்கேயாச்சும் போறியா? எதில் சார்ஜ் காலின்னு அப்போ அவங்க சொல்லி அவன் வரையும் காலியாக இருக்கும். இவர் எவ்வளோ நேரம் விளாண்டுருக்கணும்? 2.25 மணி நேரம் விளாண்டுருக்கோம்.